என் அன்பான பிள்ளையே, ஏன் உன் இதயம் இவ்வளவு சுமையாக இருக்கிறது? வெளியில் நீ சிரித்தாலும் உள்ளத்தில் அமைதியைத் தேடிக் கொண்டிருக்கிறாய். இரவில் தூங்க முடியாமல் பல கவலைகளோடு போராடுகிறாய். உன் மனதில் எழும் ஒவ்வொரு பயத்தையும், சொல்லாமல் மறைத்த ஒவ்வொரு வேதனையையும் நான் அறிவேன். என் வார்த்தை சொல்கிறது, சமாதானத்தை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்குக் கொடுக்கிறேன். உலகம் கொடுப்பது போல நான் உங்களுக்குக் கொடுக்கவில்லை. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என் பிள்ளையே, உலகம் தரும் அமைதி சூழ்நிலைகளைப் பொறுத்தது. ஆனால் நான் தரும் சமாதானம் புயலின் நடுவிலும் உன் இதயத்தை நிலைநிறுத்தும். அதனால் இன்று உன் கவலைகளை என்னிடம் ஒப்படை. உன் சுமைகளை இனி தனியாகச் சுமக்காதே. கடந்த காலத்தின் காயங்களைப் பிடித்துக்கொண்டு வாழ வேண்டாம். உன்னை காயப்படுத்திய வார்த்தைகளையும் ஏமாற்றிய மனிதர்களையும் என் கைகளில் ஒப்படை. மன்னிக்க முடியாததை என் கிருபை உனக்குச் செய்யும். உடைந்த உன் இதயத்தை நான் மெதுவாகச் சுகப்படுத்துவேன். இன்று நீ இழந்தது பணமோ உறவோ வாய்ப்போ அல்ல, நீ இழந்தது மன அமைதி. அதையே நான் இன்று உனக்கு திரும்பக் கொடுக்க வந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையும் பறிக்க முடியாத சமாதானத்தை உன் உள்ளத்தில் ஊற்றப் போகிறேன். என் அன்பான பிள்ளையே, இனி நாளையே நினைத்து பயப்படாதே. உன் நாளை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் நான் வழிநடத்துகிறேன். நீ பார்க்காத பாதையையும் நான் அறிவேன். இன்று ஆழமாக சுவாசித்து உன் இதயத்தை என்னிடம் திறந்துவிடு. நான் உன்னை தனியாக விடமாட்டேன். இன்று முதல் உன் மனதில் இருந்த கலக்கம் குறையும். என் சமாதானம் உன் இதயத்தை நிரப்பும். என்னை நம்பு. இன்று உன் மன அமைதியின் புதிய தொடக்கத்தை நான் உருவாக்குகிறேன். உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் 1000 எண்ணங்களை நான் அறிவேன். யாரிடமும் சொல்ல முடியாத கவலைகள் உன் இதயத்தை சோர்வடையச் செய்திருக்கின்றன. ஆனால் இனி அந்த பாரத்தை நீ தனியாகச் சுமக்க வேண்டாம். அதை என் கைகளில் ஒப்படை. என் வார்த்தை சொல்கிறது, உங்கள் எல்லா கவலைகளையும் அவர் மேல் வைத்துவிடுங்கள். அவர் உங்களை கவனிக்கிறவர். என் பிள்ளையே, நீ கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் உன் எதிர்காலத்தை என் கிருபை மாற்ற முடியும். நேற்று உன்னை காயப்படுத்திய சம்பவங்களை நினைத்து இன்று உன் அமைதியை இழக்காதே. நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்குகிறேன். இரவில் தூக்கம் வராமல் தவித்த நேரங்களிலும் நான் உன் அருகிலேயே இருந்தேன். நீ அமைதியாக அழுதபோது உன் கண்ணீரை நான் கண்டேன். வார்த்தைகளால் சொல்ல முடியாத உன் வேதனையையும் நான் புரிந்து கொண்டேன். அதனால் இன்று நான் உன் இதயத்தில் என் சமாதானத்தை ஊற்றுகிறேன். பயம் உன்னிடம் எல்லாம் தவறாகிவிடும் என்று சொல்லலாம். ஆனால் நான் உன்னிடம், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்கிறேன். சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் என் அன்பும் என் வாக்குறுதியும் ஒருபோதும் மாறாது. என் பிள்ளையே, இன்று உன் எண்ணங்களை என் வார்த்தையால் நிரப்பு. பயத்திற்கு இடம் கொடுக்காதே. ஒவ்வொரு காலையிலும் என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு எழுந்திரு. உன் மனம் மெதுவாக குணமடையும். உன் இதயம் மீண்டும் சிரிக்கக் கற்றுக்கொள்ளும். அமைதியாக இரு. நான் உன் முன்பாக நடக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு புயலையும் நான் அறிந்திருக்கிறேன். இன்று முதல் உன் கவலைகள் உன்னை ஆளாது, என் சமாதானம் உன்னை வழிநடத்தும். என்னை முழு இருதயத்தோடு நம்பு. உன் மன அமைதி திரும்பி வருகிறது. உன் மனதில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போராட்டத்தை நான் பார்க்கிறேன். மற்றவர்கள் உன் முகத்தில் சிரிப்பை பார்க்கலாம், ஆனால் உன் இதயத்தில் இருக்கும் சோர்வை நான் அறிவேன். நீ பல நாட்களாக அமைதியை தேடுகிறாய். இன்று அந்த அமைதியை நான் உனக்குக் கொடுக்க வந்திருக்கிறேன். என் வார்த்தை சொல்கிறது, நிலைத்த மனமுள்ளவனை நீர் பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர், ஏனெனில் அவன் உம்மை நம்பியிருக்கிறான். என் பிள்ளையே, உன் எண்ணங்கள் உன்னை பயமுறுத்த விடாதே. உன் எதிர்காலத்தைப் பற்றிய கவலை இன்றைய சமாதானத்தை திருட அனுமதிக்காதே. உன் நாளைகளை ஏற்கனவே நான் பார்த்திருக்கிறேன். உனக்காக நான் தயார் செய்த பாதை பாதுகாப்பானது. இன்று நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் குரலைக் கேள். உலகத்தின் சத்தத்தை விட என் வார்த்தையை அதிகமாக நம்பு. மனிதர்களின் தீர்ப்பை விட என் அன்பை அதிகமாக நம்பு.
உன் மனதில் எழும் ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் என் வாக்குறுதிகள் பதிலாக இருக்கட்டும். நீ தனியாக இல்லை. நீ அழுத இரவுகளில் நான் உன் அருகில் இருந்தேன். நீ பேசாமல் இருந்த நேரங்களிலும் உன் இதயத்தின் மொழியை நான் புரிந்து கொண்டேன். இப்போது உன் கண்ணீரை மெதுவாகத் துடைத்து, உன் இதயத்தை நான் புதுப்பிக்கிறேன். கடந்த காலத்தின் காயங்களை என்னிடம் விட்டுவிடு. உன்னை புண்படுத்திய நினைவுகளால் இனி கட்டப்படாதே. நான் உனக்கு ஒரு புதிய மனதையும் புதிய நம்பிக்கையையும் தருகிறேன். இன்று முதல் உன் உள்ளத்தில் இருந்த பாரம் குறையத் தொடங்கும். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையின் புயல் இன்னும் அடங்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த புயலின் நடுவிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் சமாதானம் உன்னைச் சுற்றிக் கொள்ளும். என் அன்பு உன்னைத் தாங்கும். என்னை நம்பு. மிக விரைவில் என் மனதில் மீண்டும் அமைதி வந்துவிட்டது என்று நன்றியோடு நீ சாட்சி சொல்லுவாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இத்தனை நாட்களாக உன் மனதில் சுமந்த பாரத்தை இனியும் சுமக்க வேண்டாம். இன்று அதை என் பாதத்தில் வைத்துவிடு. உன் இதயம் சோர்ந்திருக்கலாம், ஆனால் என் கிருபை ஒருபோதும் சோர்வதில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் பார்வையில் இருக்கிறது. என் வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்குக் குறைவில்லை. என் பிள்ளையே, எல்லாவற்றையும் நீ கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்காதே. சில காரியங்களை என் கைகளில் விடக் கற்றுக்கொள். நீ விடும் இடத்தில் என் வல்லமை செயல்படும். நீ ஒப்படைக்கும் இடத்தில் என் சமாதானம் உன் இதயத்தை நிரப்பும். உன்னை பயமுறுத்தும் ஒவ்வொரு எண்ணத்தையும் என் சத்தியத்தால் நான் அமைதிப்படுத்துவேன். எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளை விடு. நாளை என்ன நடக்கும் என்பதை அறியாமல் நீ இருக்கலாம், ஆனால் நாளையை படைத்தவன் நான். உன் ஒவ்வொரு அடியையும் பாதுகாப்பாக நடத்துவேன். இன்று உன் உள்ளத்தில் ஒரு புதிய துவக்கத்தை நான் உருவாக்குகிறேன். உடைந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டுகிறேன். சோர்ந்த மனதிற்கு புதிய பலத்தை அளிக்கிறேன். நீ இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் உன் வாழ்க்கையில் மலரச் செய்கிறேன். என் அன்பான பிள்ளையே, அமைதி என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை அல்ல, நான் உன்னுடன் இருப்பதை அறிந்த நம்பிக்கையே உண்மையான சமாதானம். அந்த சமாதானத்தை இன்று உன் இதயத்தில் நான் ஊற்றுகிறேன். எந்த மனிதனாலும் எந்த சூழ்நிலையாலும் அதை உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. இனி ஒவ்வொரு நாளையும் பயத்தோடு அல்ல, விசுவாசத்தோடு தொடங்கு. உன் இதயத்தை என் வார்த்தையால் நிரப்பு. ஜெபத்தில் நிலைத்திரு. நான் உன் கையைப் பிடித்து நடத்துகிறேன். மிக விரைவில் உன் மனதில் இருந்த கலக்கம் மறைந்து, என் சமாதானம் உன் வாழ்க்கையை முழுவதும் நிரப்புவதை நீ காண்பாய். நான் உன்னோடு இருக்கிறேன்.